பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம் என்பதை போன்று உலகில் பல்லாயிரக்கணக்கான பறவைகள் பெரிதும் சிறிதுமாக இருந்தாலும் ஒவ்வொரு பறவைகளுக்கென்று தனித்தனியான வாழ்வியல் முறைகளும் தனிச்சிறப்புகளும் இருக்கத்தான் செய்கின்றன. பறவைகளை பற்றி நமக்கு தெரிந்திடாத விஷயங்களை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வாருங்கள். தூக்கணாங்குருவி ஆண் பறவை மட்டும்தான் கூடு கட்டும். காய்ந்த புல், வைக்கோல், நீண்ட இலைகள் போன்றவற்றை சேகரித்து வந்து கூடு கட்டும். இதில் மிகப்பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், பெண்துணை உறுதியான பின்னரே ஆண் குருவி கூடு கட்ட ஆரம்பிக்கிறது. அதுவரை கூட்டின் கூண்டு பகுதி மட்டுமே இருக்கும். இப்பகுதியை கட்டி முடித்த பின்னர் தனது பெண் துணையை கூட்டி வந்து காட்டும். கூட்டின் உட்பகுதி பெண்குருவிக்கு பிடிக்கவில்லை என்றால் பெண்குருவி ஆண் குருவியை விட்டு பிரிந்துவிடும். ஆண் குருவி வேறு பெண் குருவியை தேடிச் செல்லும். ரோட் அல்லது கூட்டை சிறிது மாற்றியமைத்து மீண்டும் பழைய பெண் குருவியை கூட்டி வந்து காட்டும். ஆந்தை ஒரு அழகான பறவை. இதற்கு அழகான மிக பெரிய கண்கள் உண்டு. 133 ஆந்தை வகைகள் இந்த உலகில் உள்ளன. இதில் மிகவும் அதிகமாக காணப்படும் வகை பார் ஆந்தைகள் ஆகும். நாம் இருக்கும் இடங்களில் 3 வகை ஆந்தைகள் உள்ளன. புள்ளி ஆந்தை, கூகை என்ற வெண்ணாந்தை, கொம்பன் ஆந்தை ஆகியன ஆகும். சிட்டுக்குருவி இயல்பாக மனிதனுடன் ஒத்து வாழும் உயிரினமாகவே இருக்கிறது. ஆனால் தற்போதைய சூழலில் சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே செல்கிறது. மனிதருக்கு பல்வேறு சட்டதிட்டங்கள் இருப்பது என்னமோ உண்மைதான். சிட்டுக்குருவிக்குமா சட்ட திட்டமெல்லாம் இருக்கிறது. பெண் சிட்டுக்குருவியை கவர்வது ஆண் சிட்டுக்குருவியின் பொறுப்பு. அதேபோல் முட்டையிடுவதற்கு ஆண் சிட்டுக்குருவிகள்தான் கூடு கட்டி கொடுக்க வேண்டும். சிட்டுக்குருவிகள் ஒரு மணி நேரத்தில் சுமார் 38 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கின்றன. தேவையிருப்பின் அவசர காலத்தில் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கக்கூடிய திறனுடையவை. சிட்டுக்குருவிகளை நீந்தும் பறவையாக கருதுவதில்லை. ஆனால் அவை ஆபத்திலிருந்து தங்களை தானே தற்காத்துக் கொள்ள வேகமாக நீந்துகின்றன. மரங்களின் மருத்துவன் என அழைக்கப்படும் மரங்கொத்தி பறவைகள் மரங்களின் தண்டு மற்றும் பட்டைகளை துளையிட்டு அதில் உள்ள பூச்சிகளை உணவாக உட்கொள்ளும். ஒரு நாளைக்கு சுமார் 8,000 முதல் 12,000 தடவை இவை மரங்களை கொத்துகிறது. இதன் நாக்கு சுமார் 14 செமி அளவு இருக்குமா. மேலும் அதன் நாக்கில் பசை போன்ற திரவம் சுரப்பதால் அது மரத்துளைகளில் இருக்கும் பூச்சிகளை தனது நாக்கால் எளிதில் பிடித்துவிடும். மரங்கொத்திகளில் சுமார் 200 சிறிய இனங்கள் உள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. மரங்களிலும் வாழும் பூச்சிகளே இவற்றின் முக்கிய உணவு. மரங்கொத்திக்கு சிறந்த காது கேட்கும் திறன் உண்டு. அது மரத்தில் கொத்திக்கொண்டே காதை வைத்து கேட்கும். உள்ளே பூச்சிகள் நடமாட்டம் காதில் விழுந்தவுடன் உடனே மூக்கால் மரத்தை துளைத்து நீண்ட நாக்கால் பூச்சிகள் இரையாகின்றது. மரப்பட்டைகளின் இடுக்குகளில் காணப்படும் புழு, வண்டு மற்றும் பூச்சிகளை உண்பதற்காக மரங்களை கொத்துகின்றன. இது போன்ற பயனுள்ள சுவாரஸ்யமான வீடியோவை பார்க்க Please subscribe KINGstills channel. Like and share your friends. Thanks for watching.